populism here. Exercise 1.1, first sum. Which of the following are sets? First one, the collection of prime numbers up to 100. Okay. First, you should know what is meant by set. Collection of well-defined object. Otherwise, you can say that well-defined collection. Collection of well-defined object. Otherwise, just if you want to remember very easily means well-defined collection. Okay. It is not only a collection. It should be well-defined. Okay. So, that well-defined is must. So, first question, the collection of prime numbers up to 100. Is it a set or not? It is a set. It is a set. Why it is a set? It is a well-defined. It is well-defined. Well-defined means what means? You should be able to list out the elements. You should be able to identify the elements and you should be say it out. உன்னால எலிமெண்ட்ஸ கண்டுபிடிச்சு ரோஸ்டர் ஃபார்ம்ல எழுத முடியும், இல்ல செட் பில்டர் ஃபார்ம்ல எழுத முடியும், இல்ல வந்து ரூல் ஃபார்ம்ல எழுத முடியும் அப்படின்னா அது செட். இப்ப இதுல வந்து எத்தனை எலிமெண்ட்ஸ் இருக்குதுன்னு உன்னால லிஸ்ட் அவுட் பண்ண முடியும். யூ வில் பி ஏபிள் டு லிஸ்ட் அவுட் த எலிமெண்ட்ஸ், லிஸ்ட் அவுட் த பிரைம் நம்பர்ஸ் அப் டு 100. சோ திஸ் இஸ் அ செட். If they are asking, you have to write it. It is a collection of well-defined object. Next one, the collection of rich people in India. Is it a set? Not a set. No. Why it is not a set? It is not able to be listed out. You are unable to list out the rich people. Because you are saying one person may be rich. I can say, now vandhi innorthara vandhu, ரிச்சுன்னு சொல்லலாம். சோ உன்னால என்ன பண்ண முடியாது, வெல் டிஃபைன்ட் கரெக்டா இவங்க தான் பணக்காரங்கன்னு. உன்னுடைய கோணத்துல ஒருத்தர் பணக்காரரா தெரியலாம், என்னுடைய கோணத்துல ஒருத்தர் பணக்காரரா தெரியலாம். புரியுதுங்களா? அதனால இன்னொன்னு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, திஸ் டைப் ஆஃப் அட்ஜெக்டிவ்ஸ், அட்ஜெக்டிவ் மீன்ஸ் வாட், குவாலிஃபைங் எ நவுன், இட் குவாலிஃபைஸ் பீப்புள், ரிச் பீப்புள். இஃப் யூ ஆர் சேயிங் த கலெக்ஷன் ஆஃப் பீப்புள் இன் இந்தியா மீன்ஸ் இட் இஸ் அ பாப்புலேஷன் ஆஃப் இந்தியா. கலெக்ஷன் ஆஃப் பீப்புள் இன் இந்தியானா இந்தியாவோட பீப்புள் எத்தனை பேர் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அந்தந்த இயர் வந்து நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கும்போது சொல்ல முடியும். பட் தே ஆர் ஆஸ்கிங் ரிச் பீப்புள். சோ யூ ஓன்ட் பி ஏபிள் டு ஐடென்டிஃபை த பர்சன், யூ ஓன்ட் பி ஏபிள் டு லிஸ்ட் அவுட் த பர்சன். சோ திஸ் இஸ் நாட் அ செட். திஸ் இஸ் நாட் அ செட். ஃபார் எ க்ளூ, ஹவு கேன் யூ சே தட்? இஃப் யூ ஆர் ஹேவிங் எனி அட்ஜெக்டிவ்ஸ், தென் யூ ஹாவ் டு திங்க் இட் ஓவர். You have to think it over whether you will be able to well defined or not. Mostly you won't be able to well defined. It may differ person to person. Do you follow? Puridada kana? Right. Anala inda adjective vaartha rich people mari neraya adjectives varumbodhu konjam paathu correct ah solam. Right ah. Next one, third one, the collection of all rivers in India. It is a set. Immediately you are saying set. Why you are saying it is a set? I know all rivers in India. In India, because you are using India rivers. Rivers map here, are you using or not? Use that map. Means you know the names of the river. You will be able to list out the rivers what are in India. The rivers that are flowing in India, you will be able to find it out. You can say the name of it. So, it is well defined. So, it is a set. Next one, the collection of good hockey players. Ma'am, it is not a set. It is not a set. How? I have given you a clue in second problem itself. Adjective. Which word? Good hockey players. If we are asking for hockey players team means, just you can say. But they are asking good hockey players. நீ ஒருத்தர நல்ல ஹாக்கி விளையாடுவாங்கன்னு சொல்லலாம், நான் ஒருத்தர நல்ல ஹாக்கி விளையாடுவாங்கன்னு சொல்லலாம். இந்த வருஷம் ஒருத்தர் வந்து இல்ல, இவர் நல்ல ஹாக்கி விளையாண்டவர், இவர் பெஸ்ட் ஹாக்கி பிளேயர்னு எல்லாரும் புகழலாம், அடுத்த வருஷம் அவங்க மாறிடலாம். புரியுதுங்களா? சோ அட்ஜெக்டிவ். சோ இட் இஸ் நாட் அ செட்.
Do you follow? Kana, for late bloomers purpose, in between I taught in Tamil. இடையில இடையில கொஞ்சம் தமிழ்ல சொன்னது காரணம் என்னன்னா, ரொம்ப முடியாத குழந்தை, ரொம்ப ஃபுல் இங்கிலீஷ் அந்த குழந்தையால ஃபாலோ பண்ண முடியலன்னு போது தே ஷுட் நாட் பி அப்செட். அதுக்காக தான் கொஞ்சம் இடையில தமிழ் யூஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இஸ் இட் ஓகே? சோ சிமிலர் டைப் ஆஃப் ப்ராப்ளம் யூ கிரியேட் இட் அண்ட் இன் த புக் இட் செல்ஃப் தே ஹவ் கிவன் மெனி எக்ஸாம்பிள்ஸ் அண்ட் எக்ஸசைசஸ். ஜஸ்ட் யூ சீ இட் அண்ட் ட்ரை டு கிரியேட் எ ப்ராப்ளம் ஆன் யர் ஓன். நீயே சொந்தமா ப்ராப்ளம் வந்து கிரியேட் பண்ணி அது செட்டா இல்லையா அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்க. அப்பதான் பேஸ் வந்து நல்லா இருக்கும். சரியா?